புலிகள் புடைசூழ வந்து கொண்டிருக்கும் மணிகண்டனைக் கண்டதும் வந்தள நாட்டு மக்கள் அச்சத்தால் ஓடி ஒளிந்து கொண்டனர். புலிகளுடன் மணிகண்டன் அரண்மனை வாயிலை அடைந்ததும் என்ன செய்வதென்று தெரியாமல் ஆச்சரியத்துடன் அப்படியே நின்றுவிட்டார் மாமன்னர். அந்நேரம் காட்டில் வைத்து மன்னனை சந்தித்த முனிவர் மீண்டும் தோன்றி மணிகண்டனின் திவ்ய சக்தியை வெளிப்படுத்தினார். மணிகண்டன் புலியின் மேலிருந்து கீழே இறங்கி மன்னனை நோக்கி, தந்தையே, ஒரு பெண் புலியை கொண்டு வந்துள்ளேன். அப்புலியிடமிருந்து புலிப்பால் கறந்து தாயின் நோயை நீக்கலாம் என்று கூறினார். அந்நேரம் நடந்தது என்ன? வாருங்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. நீங்க எங்க இருந்தாலும் அங்க இருந்தே மியூசிக்க கத்துக்க பெஸ்ட் பிளேஸ்னா அது P2 மியூசிக் அகாடமி தான்.